ഗംഗോത്രി. കേദാർനാഥ്. ബദ്രിനാഥ്. പിറവി പെരും പുണ്യം നാം കാണപ്പോകും നാൻക് തലയാത്ര. നം ഭാരതഭൂമിയിൽ താൻ ആൻമീകമും അൻപും മലർന്ന് ഇറവനാറും ഇറയരുൾ പെട്ട മഹാൻകളും എങ്കും നിറൈന്ന് തവം ചെയ്ത് അളവില്ലാത അരുളിനെ അള്ളി വഴങ്ങക്കൂടിയതാ നം ഭാരതഭൂമി വിളങ്ങിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ആൾവാർകളാൽ പാടൽ പെട്ട നൂറ്റി എട്ട് ദിവ്യ ദേശങ്ങളും നാൽവർ പെരുമക്കളാൽ പാടൽ പെട്ട ഇരുന്നൂറ്റി എഴുപത്തിയിരണ്ട് ദേവാര തിരുത്തലങ്ങളും ഇപ്പൂമിയിൽ താൻ നിറൈന്നുള്ളന. പുണിതത്തലങ്ങൾ നിറൈന്ന് ഇപ്പുണ്യ ഭൂമിയിൽ വടദേശത്തിലെ അമൈന്നുള്ള നാൻകു പുണിത തലങ്ങളെ ദർശിക്ക് നമത് യാത്രയെ ചെന്നൈയിലിരുന്ന് പുതുദില്ലി സെൻ്റടൈന്ന് അങ്കിരുന്ന് നമത് ഭാരത മാതാവി തലമൈ മകുടമാ തലൈനഗരമാ പുതുദില്ലിയിലിരുന്ന് ഹരിദ്വാർ നോക്കി തുവങ്ങുകത് നമത് പുണിത പയണം. ഹരിദ്വാർ മികവും പുണിതമാണ് പുണ്യപതി. ഇങ്ങേ ഏപ്രിൽ മേ മാതങ്ങളിൽ ആയിരക്കണക്കാണ് ഭക്തർ കൂടി പുണിത നീരാടുവർ. ഇങ്ങേ നടൈവരും ഗംഗാ ദസറാ എന്നും വിഴ മിക പ്രസിദ്ധി പെറ്റത്. ഗംഗാ മാത ഇപ്പുണിത നാളിൽ താ ഹരിദ്വാറായി വന്നടൈന്നതാ ഒരു വരലാറുണ്ട്. ശിവപെരുമാൻ ഗംഗാ ദസറാ നാളിൽ താ ഗംഗാദേവിയെ തൻ ജടാമകുടത്തിലിരുന്ന് ഭൂമിക്ക് ഇറക്കി അരുളിയതാ ഒരു ഐതിഹ്യം. ഗംഗാതരംഗ രമണീയ ജടാ കലാപാം എന്ന് പോറ്റും ഗംഗൈ ദസറാ അന്ന് ഭക്തരാൽ കോലാഹലമാക ആരത്തിക്കാട്ടി വണങ്ങപ്പെടുകാണ്. ഹരിയും തിരുമുഖമാക വിളങ്ങും ഹരിദ്വാരി പുണിത നീരാടി മാലയിൽ നടൈവരും മംഗള ആരത്തിയിൽ കലന്നു കൊള്ളോ. മംഗള ആരത്തിയെ നാമ സങ്കീർത്തനത്തുടൻ കാണക്കാണ് പരവസത്തിൽ മെയ് സിലർക്കും സുഖമാണ് ആനന്ദ അനുഭവം. മേഷരാശിയിൽ പ്രവേശിക്കും പോത് പനിരണ്ട് ആണ്ടുകൾക്ക് ഒരു മുറി ഇങ്ങു നടൈവരും കുംഭമേള മികവും പ്രബലമാണത്. ഇതുപോൽ ആറ് ആണ്ടുകൾക്ക് ഒരു മുറി വരും അർത്ഥ കുംഭമേളാവും പ്രസിദ്ധി പെറ്റത്. ഹരിദ്വാർ ഋഷികേശം വഴിയാക ഗംഗോത്രിയെ കാണ പുറപ്പെടുവോ. ഗംഗാ മാതാവിൻ പുണ്യ ഭൂമി ഗംഗോത്രി. ഇത് കടൽ മട്ടത്തിലിരുന്ന് സുമാർ 3140 മീറ്റർ ഉയരത്തിൽ അമൈന്നുള്ളത്. ഇതുതാണ് ഗംഗാദ്വാരം. മായാപുരി എന്ന് മറ്റൊരു പേരും ഇതർക്കുമുണ്ട്. പഴങ്കാലത്തിൽ ഇങ്ങേ ഗംഗാദേവിക്ക് കോവിൽ ഇരുന്നതാക ഐതിഹ്യം. പല നൂറ്റാണ്ടുകൾക്ക് മുൻ രാമായണകാലത്തിൽ അയോധ്യ ആണ്ട് സക്കര മന്നൻ പുത്രകൾ കപില മുനിവരൻ സാപത്താൽ സാമ്പലാക ആനാർകൾ. കപില മുനിവർ ഇങ്ങു തവം ചെയ്തതാൽ ഇപ്പുനിത ഭൂമി കപിലസ്ഥലം എന്നും മായാപുരി എന്നും അഴക്കപ്പെടുകിറത്. ഇങ്ങേ ഗംഗാദേവി ഒരു മൈൽ അഹലമുടയവളായ് തികഴുകാൾ. ഇവൾ ഒരു പുണ്യ നദി. ഇവളുടൻ ഇണൈന്ന്
யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி ஆகியோர் இணைந்து சப்த புண்ணிய நதிகள் என பெயர் பெறுகின்றன. கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சன்னித்திம் குரு என ஏழு நதிகளின் பெயரை சொன்னாலும் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்பது தளராத நம்பிக்கை. இத்திருக்கோயிலை கடுவாலின் கூர்கா பிரிவைச் சேர்ந்த ஜெனரல் அமர்சிங் தாப்பா என்பவர் 18 நூற்றாண்டில் நிர்மாணித்தார். ஆலயம் நிற்கும் கல் பகீரதன் தவம் செய்ய காலை ஊன்றி நின்ற இடமாக கருதப்படுகிறது. அதனால்தான் பகீரத சிலா என்று பெயர் பெற்றது. கங்கா தேவி நம் பூமிக்கு வந்தது ஒரு சுவாரஸ்யமான கதை. த்ரேதா யுகத்தில் அயோத்தியை சகரன் என்னும் மன்னன் இஷ்வாகு வம்சத்தில் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி தனது மனைவிகளாக கேசினி சுமத்தி என்பவர்களோடு இமயமலையில் தவம் செய்தான் சகர மன்னன். சகர மன்னனின் மகன் அம்சுமானின் புதல்வர்கள் 60,000 பேர் கபிலரின் சாபத்தால் சாம்பலானார்கள். பின்னர் பல காலம் கழித்து அம்சுமானுக்கு திலீபன் என்னும் மகனும் திலீபனுக்கு பகீரதன் என்னும் மகனும் பிறந்தனர். பின்னர் அயோத்தி அரியணையை அலங்கரித்த பகீரதன் கபிலரின் சாபத்தால் கோபத்தால் சாம்பலான சகரபுத்திரர்கள் 60,000 பேரும் நர்கதி அடைய என்ன வழி என சிந்தித்தான். அப்போது குலகுரு பகீரதனிடம் சிவனார் திருமுடி மீதுள்ள கங்கா ஜலத்தை பூமிக்கு கொண்டு வந்து சகரபுத்திரர்கள் சாம்பலில் தெளித்தால் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என கூறினார். பகீரத மன்னன் இந்த இடத்தில் நின்றுதான் சோறு நீர் ஏதுமின்றி காற்றையே உணவாக உண்டு ஒற்றை காலில் கடும் தவம் செய்தான். சிவனார் பகீரதன் பக்திக்கு மகிழ்ந்து தம் சிரசிலிருந்து கங்கையை பூமிக்கு போக உத்தரவிட்டார். கங்கா மாதாவும் பொங்கும் பூம்புணலாக புவனம் நோக்கி பாய்ந்து வந்தாள். கங்கா தரங்க ரமணிய ஜடாகலாபாம் கௌரி நிரந்தர விபூஷிதவாமபாகம் நாராயண பிரிய மனங்க மதாபஹாரம் வாராணசி புரபதீம் பஜ விஸ்வநாதம் என்று ஜெகத்குரு ஆதிசங்கரர் கொண்டாடுவது போல் கங்கையின் அலைக்கரங்கள் பூமியின் தரை நிலங்களில் பிந்து சிரஸ் என்னும் இடத்தில் இறங்கி ஓடி வந்தாள். பிந்து சிரசிலிருந்து கங்காதேவி ஏழு நதிகளாக பிரிந்து கிழக்கும் மேற்குமாக 3-3 நதிகள் செல்ல பகீரதன் பின்னால் ஒரு நதியாய் கங்கை நளினமாய் நடந்து வந்தாள். கங்காதேவி வந்த பாதையில் தவம் செய்து கொண்டிருந்த ஜான்ஹூ என்ற முனிவர் தவம் கலைய கோபத்தால் கங்கையை தன் வயிற்றுக்குள் அடைத்து விட்டார். மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வந்த கங்கை முனிவரின் உடலில் சிறைப்பட்டதைக் கண்ட பகீரதன் முனிவரிடம் தன் பித்ருக்கள் நற்கதி அடையவும் இந்நானிலம் செழிக்கவும் கங்கையை மீண்டும் பூமிக்கு அளிக்கும்படி பிரார்த்தித்தான். பகீரதனின் பிரார்த்தனைக்கு மனமிறங்கி ஜான்ஹு முனிவர் தம் உடலிலிருந்து சிறைப்படுத்திய கங்கையை மீண்டும் உலகுக்கு அளித்தார். கங்கை இப்போது ஜான்ஹு முனிவரிடமிருந்து பிறந்ததால் ஜானவி என்று அழைக்கப்பட்டாள். பின்னர் பாதாள உலகம் சென்று சகர புத்திரர்களுக்கு நற்கதி அளித்தாள். இந்த கங்கையை மனதால் மானசீகமாக நினைத்தாலும் அனைத்து பாவங்களும் சாபங்களும் நீங்கிவிடும். கங்கைக்கு மேலான புனித நதி எந்த உலகிலும் இல்லை. இதோ இந்த கௌமுக்தான் கங்கையின் அங்கீகரிக்கப்பட்ட நதி மூலம் 6 முதல் 8 கிலோமீட்டர் வரை அகலமும் 24 கிலோமீட்டர் நீளமும் உள்ள இந்த கங்கோத்ரி பனிப்பாதை சமுத்திர மட்டத்திலிருந்து 4,255 மீட்டர் உயரத்தில் உள்ளது. இது
கங்கோத்ரி சிகரத்தின் மையத்தில் உள்ளது. ஜூன் முதல் செப்டம்பர் வரை இங்கு செல்ல முடியும். அக்டோபரிலிருந்து ஜூன் வரை பனி மூடி கிடக்கும். யாத்ரிகர்கள் தாங்க முடியாத குளிரில் ஒரே ஒரு முழுக்கு போட்டாலும் கூட அனைத்து பாவங்களும் அகன்றுவிடும் என்பது இந்துக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒரே ஒரு முழுக்கு போட்டாலே இப்படி என்றால், பல முறை முழுகி எழுந்தால் எப்படி இருக்கும்? சகலவித பாவங்களும் நீங்கும் என்பதில் ஐயமில்லை. கௌமுக் மேலே சுமார் 3 கிலோமீட்டரில் மேரு, கங்கோத்ரி பனிமலைகளுக்கு இடையே தபோவனம் என்கிற சமவெளி இருக்கிறது. மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு அழகிய இடம் இது. இதற்கு எதிரில் இருப்பது நந்தவனம். புகழ்வாய்ந்த சுமேரு மலை இங்கிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில்தான் உள்ளது. பகவத் கீதா கிம்சித் ததீதா கங்கா ஜலலவ கனிகா பீதா சக்ருதபியேன முராரி சமர்ச்சா கிரியேத்தே தீனா யமனே நகர்ச்சா என்று ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்தில் பாடுகிறார். இதன் பொருள், எந்த பக்தர் தன் வாழ்நாளில் தினமும் துளி கங்கா ஜலம் உட்கொள்ளுதல், பகவத்கீதையை கொஞ்சம் சிந்தித்தல், முராரி கிருஷ்ணனை வாழ்த்துதல் செய்வானோ அவனை யமன் அண்டவிடாமல் செய்து தினம் நம்மை காக்கும் என்கிறார் ஆதிசங்கரர். பரமானந்தம் கங்கை கரையில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணங்கள் மிகுந்த பலனை தரவல்லது. மூதாதையர் சாபங்களை போக்கி முக்தி பேறு தரவல்ல புனிதத்தன்மை உடைய கங்காதேவிக்கு மற்றொரு சிறப்பு உண்டு. கங்கை நீரை சேமித்து நம் இல்லத்தில் வைத்தார் ஹதி புழு பூச்சிகள் உண்டாவதில்லை. மாசில்லாத நீர் கங்கா நீர். கங்கை தாயை வணங்கி கேதார்நாத் புறப்படுவோம். கங்கோத்ரியிலிருந்து உத்திரகாசி தராஷு வழியாக டெஹரி வந்துதான் கேதார்நாத் செல்ல முடியும். டெஹரியிலிருந்து கேதார்நாத்திற்கு 2 பாதைகள் உள்ளன. ஒன்று கன்சாலி வழியாக கேதார் செல்லும் பாதை, மற்றொரு வழி ஸ்ரீநகர் ருத்ரப்பிரயாகை வழியாக கேதார் செல்லும் பாதை. 2 பாதைகளும் ரம்மியமான இயற்கை காட்சிகள் நிறைந்த பாதைகளாகும். கங்கோத்ரியிலிருந்து கேதார்நாத் செல்ல முதலி கௌரி குண்டம் வரை 334 கிலோமீட்டர் வாகன பயணம் செய்து, கௌரி குண்டத்திலிருந்து கேதார்நாத் வரை 14 கிலோமீட்டர் நடைப்பயணமாக செல்ல வேண்டும். கேதார்நாத் கடல் மட்டத்திலிருந்து 3583 மீட்டர் உயரத்தில் இமயமலை சாரலில் அமைந்துள்ளது. 22,850 அடி உயரமுடைய மகாபந்த் எனப்படும் பனிச்சிகரத்தின் கூடல் வாயிலில் இது இருக்கிறது. கேதாரநாதேஸ்வரர் திருக்கோயில் தரிசிக்கப் போகும் அத்திருக்கோயில் பற்றிய சுவையான செய்திகளை தெரிந்து கொள்வோம்.
சிவ ஓம் நம சிவாய, ஹர ஓம் நம சிவாய, சிவ ஓம் நம சிவாய, ஹர ஓம் நம சிவாய. சிவநாமம் ஜகமே ஆளும் ஹரனின் பாதம் அபயமே. சிவ ஓம் நம சிவாய, ஹர ஓம் நம சிவாய, சிவநாமம் ஜகமே ஆளும் ஹரனின் பாதம் அபயமே. சிவ ஓம் நம சிவாய, ஹர ஓம் நம சிவாய, சிவ ஓம் நம சிவாய, ஹர ஓம் நம சிவாய. கேதார்நாத் தோன்றிய காரணம் சிவ மகாபுராணத்தில் உள்ளது. நரநாராயணர்கள் பத்ரிகாசிரமத்தில் மண்ணால் ஆன லிங்கத்தை பூஜை செய்து தவம் புரிந்தார்கள். அவர்களின் தவத்தால் ஈர்க்கப்பட்டு சிவபெருமான் நரநாராயணர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என கேட்க, கேதார் பூமியிலேயே தங்கி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்குமாறு வேண்டினர். அவர்கள் விருப்பத்திற்கு இணங்க சிவபெருமான் கேதார் புரீஸ்வரராக கோயில் கொண்டிருக்கிறார். கேதார் லிங்கம் ஜோதிர்லிங்கம். 12 சூரியர்கள் துவாதசானாம் ஆதித்யம் என்ற வேதத்தில் வகுக்கப்பட்டதைப் போல இவ்வுலகில் 12 சூரியர்களுக்கு ஜோதியை வழங்கி சிவபெருமான் 12 திருத்தலங்கள் கொண்டுள்ளார். அதில் முதன்மையானது கேதார் ஜோதிர்லிங்க திருத்தலம். குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு பிறகு சாந்தியும் அமைதியும் வேண்டிய பாண்டவர்கள் இங்கே வந்தனர். பாண்டவர்களை கண்ட பரமேஸ்வரன் எருமைக்கடா உரு எடுத்து அங்கிருந்து விரைந்தோடினார். பாண்டவர்கள் சிவனை பிடிக்க ஓடினர். எருமை உருவில் சிவனார் பூமியை பிளந்து கொண்டு பூமிக்குள் மறைய தொடங்கினார். எருமையின் பின்பாகம் கேதாரத்தில் தங்கிவிட மற்ற 4 பாகங்கள் 4 இடங்களில் தங்கின. மேற்கு திசையில் துங்கநாத்தில் புஜமும் ருத்ரநாத்தில் முகமும் மத்யமேஸ்வரத்தில் வயிறும் கல்பேஸ்வரத்தில் ஜடையும் தங்கின. இவை தங்கிய 5 ஸ்தலங்களும் பஞ்சகேதாரம் என்று வழங்கப்படுகின்றன. இவற்றிற்கு சுமேரு பஞ்ச பர்வதம் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இங்குதான் சிவபெருமானே கேதாரலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. லிங்கத் திருமேனி கருங்கல்லால் ஆனது. கேதார்நாத் தென்பகுதியில் கேதார் பைரவர் திருக்கோயில் உள்ளது. இக்கோயில் உள்ள சுவர்களில் செதுக்கப்பட்டுள்ள அழகிய சிற்பங்கள் மனதை கொள்ளை கொள்கின்றன. கர்ப்பகிரகத்தின் அருகில் மண்டபமும் பெரிய நந்தியும் உண்டு. தர்மமே இங்கு சிவனாரின் நந்தியாக உள்ளது. கேதார்நாத் திருக்கோயில் ஏப்ரல் மாத கடைசியில் திறக்கப்பட்டு தீபாவளி முடிந்ததும் மூடப்படுகிறது. சூரியன் வைசாகத்தில் மேஷராசியில் பிரவேசிக்கும் போது கோயில் திறக்கப்படும். விருச்சிக ராசிக்கு சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது கோயில் மூடப்படும். எப்போதும் பனிபொழியும் ஏகாந்த திருத்தலம். காலையில் நிர்மால்ய தரிசனம், மாலையில் சிருங்கார தரிசனம். சுவாமிக்கு காலையில் செய்யப்படும் மகா அபிஷேகமும் ருத்ர அபிஷேகமும் மாலையில் செய்யப்படும் ஏகாந்த சேவை சிவ சகஸ்ரநாம சேவை காண வேண்டிய காருண்ய தரிசனம். இங்கே சமஸ்கிருதம் பேசும் பண்டாக்கள்தான் பூஜை செய்யும் உரிமை பெற்றவர்கள். பனி அதிகமாக பொழியும் காலங்களில் ஊக்கி மட்டில் கேதாரேஸ்வரருக்கு பூஜை நடக்கிறது. கேதார குண்டத்தில் நீராடி பிதிர்கடன் முடித்து சிவன் உமையை வழிபட்டு குண்டத்தின் ஜலத்தை 3 தடவை வலது கையில் எடுத்து மூடிக்கொண்டு தம்மை நந்தி பகவானாக நினைத்து கொண்டு ஜெய் கேதார்நாத் என்று சொல்லி
ஜலத்தை பருக வேண்டும். கேதாரநாதனை காணாமல் பார்க்கும் பத்ரி தரிசனத்தால் பயன் இல்லை என்கிறது கேதார காண்டம். கேதாரநாதரின் திருமலரடிகளை சிந்தித்தபடி பத்ரிநாதனை காண புறப்படுவோம். ஜோஷிமட் என்னும் இடத்திலிருந்து பத்ரிநாத் செல்லும் பாதையில் நுழைவு வாயில் உள்ளது. இங்கிருந்து பத்ரிநாத் செல்லும் மலைப்பாதை முழுவதும் பச்சை கம்பளம் விரித்தார்போல் எங்கும் பசுமையான மரங்களும் ஏற்ற இறக்கங்களும் மனதை கொள்ளை கொள்ளும். பச்சை மாமலை போல் மேன் பவளவாய் கமலச்செங்க அச்சுதா அமரர் ஏறே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போல் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டே அரங்கமா நகருளானே. ஆழ்வார்கள் அனுபவித்ததை நாமும் நெய்சிலிருக்க அனுபவிக்கின்றோம். பத்ரிநாத் பயணம் செல்பவர்கள் தங்களுடன் சில பொருட்களை கொண்டு செல்வது அவசியம். ஈரம் புகாத தரை விரிப்புகள், நடப்பதற்கு சௌகரியமான காலணிகள், கையுறைகள், போர்த்தும் கம்பளிகள், குளிரை தாங்கும் ஸ்வெட்டர்கள், தொப்பிகள், குடிக்க கொதிநீர், முதல் உதவி பெட்டி, டார்ச் விளக்கு, மெழுகுபர்த்தி போன்ற மிக தேவையான பொருட்களை மறவாமல் கொண்டு செல்வது நலம். ஹரித்வாரில் இருந்து பத்ரிநாத்திற்கு காரிலும் செல்லலாம். போய் வர 3 நாட்களாகும். கட்டணம் ₹4000 வசூலிக்கப்படுகிறது. பத்ரிநாத் செல்வதற்கு கேதார்நாத்திலிருந்து ஊக்கிமட் வழியாக 230 கிலோமீட்டர் பயணம் செய்தால் பத்ரி கஷேத்திரம் அடையலாம். கடல் மட்டத்திலிருந்து 3100 மீட்டர் உயரத்தில் பசுமையான இயற்கை சூழலில் பக்திமயமாய் அமைந்து பரவசம் விளைவிக்கும் பரவாசுதேவ கஷேத்திரம் பத்ரி. பத்ரி என்பது இலந்தை பழம். ஆதியிலே இலந்தை வனமாய் சுவாமி நாராயண பெருமாள் அர்ஜுனனோடு நர நாராயணர்களாக இங்கே ஆசிரமத்தில் தவம் செய்தனர். அதனால் இந்த புனித பூமி பத்ரி ஆசிரமம் எனவும் பத்ரிகாசிரமம் எனவும் இங்கே அருள் கொடுக்கும் பெருமாள் பத்ரிநாதன் எனவும் அழைக்கப்படுகிறார். யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தர தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மம பாரதத்தில் சஞ்சயன் கூறுகிறார். எங்கே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கே வெற்றி நிறைந்திருக்கிறது என்கிறார். பத்ரிநாதனை தரிசிக்க உகந்த காலம் April 15 முதல் July 31 வரை மற்றும் September-October மாதங்களில் பத்ரிநாதரை வசதியாக தரிசிக்கலாம். ஜெய் பத்ரி விஷால். இப்படித்தான் ஒருவரை ஒருவர் பார்த்தால் நலம் விசாரிப்பர் பத்ரி கஷேத்திரத்தில். அர்ஜுனன் நாரணன் நர நாராயணர்களாக அருள்பாலிக்கும் அற்புத திருக்கோயில். வசிஷ்டரின் மனைவி அருந்ததி பத்ரி கஷேத்திரத்தின் பெருமைகளை கேட்க வசிஷ்டர் கூறுகிறார், பக்தியால் பத்ரிநாதனை பணியும் பாவியும் பாவங்கள் நீங்கி மோட்சகதி அடைகிறான். பலகாலம் பிரார்த்தனை செய்தவருக்கே பத்ரி தரிசனம் கிடைக்கும். அவன் உள்ளம் தூய்மை பெறும். எல்லா குற்றங்களையும் புரிந்தவனும் வேறெந்த கஷேத்திரத்திலும் அவனுடைய பாவங்களிலிருந்து விடுபட வழியின்றி போனவன் கூட பத்ரிநாதரை தரிசித்த புண்ணியத்தால் ஸ்வர்க்கம் அடைகிறான். யார் ஒருவர் கங்கையில் நீராடி உடைகளையும் ஆபரணங்களையும் பத்ரியின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறாரோ அவருக்கு மோட்சம் எளிதாகிறது. யார் அகண்ட தீபம் பத்ரியில் ஏற்றுகிறாரோ அவர் புண்ணியவானாகிறார். பத்ரிநாதரின் கோயிலை வலம் வந்தவர் அஸ்வமேத யாக பலனை பெறுவதாக பத்ரிநாதரே கூறுகிறார். ரம்யமான இயற்கை சூழலில் இமயமலை சாரலில் அமைந்துள்ள பத்ரிநாத கஷேத்திரம் துறவிகளுக்கும் யோகிகளுக்கும் உகந்த பூமியாக உள்ளது. இங்கு அருள் பாலிக்கும் பத்ரிநாதர் வைணவர்களுக்கு வைகுண்டநாதன்.
சைவர்களுக்கு பஞ்சமுகி சிவன், சாக்தர்களுக்கு காளி, பௌத்தர்களுக்கு சாக்கிய முனி, ஜைனர்களுக்கு நிர்வாண தீர்த்தக்காரர், நினைத்த வடிவில் பக்தர்களுக்கு தரிசனம் அளிப்பவன் பத்ரிநாதன். ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. வாயிலில் உள்ள 10 தூண்கள் மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களை நினைவு கூறத்தக்கதாக உள்ளன. முற்ற மூத்துக்கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்து, இற்ற கால் போல் தள்ளி மெல்ல இருந்து அங்கு இளையாமுன், பெற்ற தாய்போல் வந்த பேச்சி பெருமுலையூடு உயிரை வற்ற வாங்கி உண்ட வாயான் பதறி வணங்குதுமே என்று 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் தமது பெரிய திருமொழியில் 3 திருமொழியில் குறிப்பிடுகிறார். பதறி என்றாலும் பத்ரி என்றாலும் இலந்தை பழத்தை குறிக்கும். நாரணன் இலந்தை காட்டில் தவம் செய்ததால் இத்தலம் பத்ரிகாசிரமம் என்று போற்றப்படுகிறது. பத்ரிநாதர் ஆலயம் 3 பகுதிகளை கொண்டது. முதலில் கர்ப்பகிரகம். நாம் காணும் கர்ப்பகிரகத்தின் விமானம் பொன்னால் வேயப்பட்டது. அடுத்த பகுதி தரிசன மண்டபம். இங்கேதான் விஷ்ணு பூஜைகள் எல்லாம் நடைபெறுகின்றன. 3வதாக நாம் காண்பது சபா மண்டபம். இங்குதான் பக்தர்களுக்கு தரிசனம் கிடைக்கிறது. பக்தர்கள் அருகில் உள்ள தப்த குண்டத்தில் நீராடிவிட்டுதான் பத்ரிநாதன் பூஜைகளில் கலந்து கொள்கின்றனர். இங்கிருக்கும் நாரத குண்டத்தில் நீராடிய சங்கரருக்கு விஷ்ணு சால கிராமம் ஒன்று கிடைத்ததாம். அதனை சங்கரர் கருட சிலைக்கும் கருட குண்டத்திற்கும் இடையில் பிரதிஷ்டை செய்தார். பத்ரிநாதரை பௌத்த விகாரமாக எண்ணி ஏராளமான பௌத்த துறவிகளும் வந்து வழிபடுகின்றனர். கருப்பு வண்ணமுள்ள சாலகிராம ரூபமாய் எழுந்தருளியிருக்கும் பத்ரிநாதருக்கு பால் தேன் அபிஷேகங்களும் மகாயோகம் என்னும் திருத்தணிகை கண்டருளப்பட்டு பின் மகா பிரசாதம் பக்தர்கள் அனைவருக்கும் வழங்கப்படுகின்றன. இங்கே காண வேண்டிய தரிசனங்கள் மாலையில் நடக்கும். சிங்கார தரிசன சேவை, விஷ்ணு சகசரநாம பாராயணம், கீத கோவிந்தம் போன்றவை கண்கொள்ளா காட்சி. மலையாள நம்பூதிரிகளே இங்கு பூஜைகளை நடத்துகின்றனர். இவர்களை ராவல் என்று கூறுவர். கேதார்நாத்தைப் போல பத்ரி தலமும் 5 இடங்களில் விசேஷமாக சேவிக்கப்படுகிறது. விஷால் பத்ரி, யோக பத்ரி, பவிஷ்ய பத்ரி, விருத்த பத்ரி, ஆதி பத்ரி என 5 இடங்களில் பத்ரிநாதரை சேவிக்கலாம். நாராயண சப்த மாத்திரம் விமுக்த துக்காஸ் சுகினோ பவந்து என்கிறது விஷ்ணு சகசரநாமம். அதாவது யார் ஒருவரின் செவிகளில் நாராயணனின் திருநாமம் சென்று சேர்கிறதோ அவர்களை விட்டு துக்கங்கள் விலக சுகம் அடைகிறார்கள் என்று கூறப்படுகிறது. நானூறு அடி உயர வசுதாரா அருவியிலிருந்து இறங்கி வரும் அலகநந்தா ஆறு அருகே சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. சரஸ்வதி நதி கண்களுக்கு முன்னால் தோன்றி கண்களுக்கு முன்னால் மறைகிறாள். மகாபாரதத்தினை விநாயகர் தனது தந்தத்தினால் எழுதிய இந்த இடத்தில்தான் சரஸ்வதி தோன்றுகிறாள். தௌலி, மந்தாகினி, பிண்டார் முதலிய துணை நதிகள் இங்கே உற்பத்தியாகின்றன. தவம் செய்யும் பத்ரியை தரிசிக்காமல் முக்தியடைய முடியாது என்ற நம்பிக்கை இவ்வூரில் உண்டு. ஆதி ரிக்வேதத்தில் சில சாகைகள் இங்குதான் செய்யப்பட்டன. நந்த பிரயாகை முதல் சதோபந்த் வரை உள்ள தலத்திற்கு பத்ரி விஷால் என்று பெயர். ஒவ்வொரு வருடமும் ஜோதிடர்களையும்
பண்டிதர்களையும் கலந்தாலோசித்தே நல்ல நாளில் கோயில் நடை திறக்கப்படும். எல்லா ஆண்டுகளிலும் பொதுவாக மே முதல் வாரங்களில் கோயில் நடை திறக்கப்படும். நவம்பர் இரண்டாவது வாரத்தில் கோயில் நடை சார்த்தப்படும். நடை திறக்கும் நாளன்று நடைபெறும் ஜோதி தரிசனம், வாமன துவாதசி, ஜன்மாஷ்டமி என்னும் கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி ஆகியவை தரிசித்தால் பேறு தரும். கோயில் நடை மூடும் காலங்களில் தலைமை பூசாரிகள் ஜோஷிமட்டிற்கு சென்று தங்குவர். பல தலைமுறைகளாக இந்த சம்பிரதாயம் கடைபிடிக்கப்படுகிறது. பனி காலங்களில் ஏற்றப்படும் நந்தா விளக்கினை தரிசிக்க ஏராளமான கூட்டம் கூடுகிறது. குளிர்ந்த காற்று நம்மை உடல் சிலிர்க்கச் செய்ய பனி பொழியும் மலை சிகரத்தில் அருள் பொழியும் பத்ரிநாதனின் ஆரத்தியை தினந்தோறும் சேவிக்க பரமனார் விடையேறி வருகிறார். பிரம்மதேவன் வேதங்கள் ஓதுகிறார். சக்தியும் கௌரி கணேசரும் நாரதரும் பத்ரிநாதனை துதிபாடி மகிழ்கின்றனர். மழை தெய்வமான இந்திரன், தனாதிபதியான குபேரன், சூரியன், சந்திரன், முனிவர்கள், ரிஷிகள், யக்ஷர்கள், சாரணர், சித்தர், கந்தருவர், தேவர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், உரகர்கள், கிம்புருடர்கள், அஸ்வினி தேவதைகள் என யாவரும் நிதமும் பத்ரிநாதனை கண்டு தொழுகின்றனர். மெல்ல எழுந்து அரி என்ற பேரரபம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து எனும் ஆண்டாள் திருப்பாவையில் கூறுவதைப் போல பனிதூவும் இமயமலையில் பசுமை பட்டு கம்பளம் விரிக்க பக்த வெள்ளத்திலே நம் உள்ளமலர் பூக்க ஹரிஹரி கோவிந்தா ஜெய் பத்ரி விஷால் என அகம் குளைய அன்புடன் சுகமான யாத்திரை கண்டு முடிப்பவர்கள் வாழ்வில் 16 செல்வங்கள், அஷ்டாங்க யோகங்கள், சதுர்வித புருஷார்த்தங்கள் இவை யாவும் பெறுவர். ஸ்ரீர்வர்ச்சஸ்வம் ஆயுஷ்யம் ஆரோக்கியமாவிதா சோபமானம் மகியதே. தானியம் தனம் பசும்பகு புத்திரலாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயுகோ என்று எல்லா நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு பேர் புகழ் நிலைக்க எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டி இல்லம் திரும்புவோம். மங்களம் யாவும் அடைவோம். ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர் பவது, சர்வேஷாம் சாந்திர் பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. சர்வே பவந்து சுகினஹ், சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்க பாக் பவேத். அத சோமாத் சத்கமய, தமசோமாத் ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அம்ருதம் கமய. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதக்ஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.